10ஆம் நாள் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டக்குன்னு ஒரு நாள் ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரே கன்ஃபியூஷன், என்ன சார் ஒன்றுமே சொல்லலையே, திடீர்னு ஒரு டெஸ்ட் வைக்கிறீங்களே அப்படின்னு கேட்டப்போ ப்ரொஃபஸர் சொன்னார், பரவாயில்ல, இது ஒரு நல்ல பாடமாக இருக்கும், என்ன பார்க்குறீங்களோ அதை எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் கையிலையும் ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாரு. கொஸ்டின் பேப்பர் வாங்கி பார்த்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அதில் கொஸ்டின்ஸே இல்லை, வெறும் ஒயிட் பேப்பர், நடுவில் ஒரு பிளாக் டாட் மட்டும்தான் இருந்தது. அப்போ ப்ரொஃபஸர் சொன்னாங்க, ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதை பற்றி எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட. நீங்கள் எழுதுகிற ஆன்சரை வச்சு நான் ஒன்றும் பெருசாக ஜட்ஜ் பண்ண போகிறதில்ல, பட் உங்களுக்கு சில விஷயங்களை கிளியராக சொல்லி கொடுக்கணும், அதனால என்ன பார்க்குறீங்களோ அதை எழுதுங்க அப்படின்னு சொன்னார் ப்ரொஃபஸர். எல்லாருமே அவங்க எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எழுதி முடிச்சுட்டு ஆன்சர் ஷீட்டும் ப்ரொஃபஸர்கிட்ட கொடுத்தாங்க. ப்ரொஃபஸர் வாங்கிட்டு ஒன்று ஒன்றா பார்த்தாரு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ஒரே மாதிரி அந்த கருப்பு புள்ளி பற்றி மட்டுமே எழுதியிருந்தாங்க. பலவிதமான வார்த்தைகளை போட்டு அந்த கருப்பு புள்ளி பற்றி மட்டுமே எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் நம்மளுக்கும் அந்த கொஸ்டின் பேப்பர் கொடுத்தா நம்மளும் அந்த கருப்பு புள்ளி பற்றி தான் எழுதியிருப்போம். அந்த ப்ரொஃபஸர் கேட்டாங்க, நீங்கள் பார்த்ததை எழுதுங்கன்னு சொன்னேன், எல்லார் கண்ணுக்குமே அந்த கருப்பு புள்ளி மட்டும்தான் தெரிஞ்சிருக்குது, வெள்ளையாக இருந்த பகுதியில் தான் அந்த கருப்பு புள்ளி இருந்தது, ஏன் அந்த வெள்ளை பகுதியை பற்றி யாருமே எழுதலை? இதுக்கு அந்த ப்ரொஃபஸர் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன், இதுதான் நம்ம வாழ்க்கையிலையுமே நடக்குது. நமக்கு வர்ற அந்த ப்ராப்ளம்ஸ் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அந்த ஒயிட் பேப்பர் மாதிரி தான் வாழ்க்கை, ரொம்ப அழகான வாழ்க்கை, அனுபவித்து வாழணும். அந்த பிளாக் டாட் மாதிரி தான் வாழ்க்கையில் வர்ற ப்ராப்ளம்ஸ். நம்ம அந்த ப்ராப்ளம்ஸை மட்டும்தான் உத்து பார்க்குறோம். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான ப்ராப்ளம்ஸ். சில பேருக்கு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், சில பேருக்கு பணப்பிரச்சனை, சில பேருக்கு வேலையில் பிரச்சனை, சில பேருக்கு பிஸ்னஸில் பிரச்சனை. அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளம்ஸ் இருக்குது. வாழ்க்கை ஒரு அற்புதமான கிஃப்ட்டு, அதை அனுபவித்து வாழணும். வெள்ளை பகுதி கூட கம்பேர் பண்ணி பார்த்தா அந்த கருப்பு புள்ளி ரொம்ப சின்னது, ஆனால் அதிலிருந்து வெளியே பார்த்தோம்னா வாழ்க்கை இன்னும் ரொம்ப பெருசு, அனுபவித்து வாழணும் அப்படின்னு சொல்லி முடித்தார் ப்ரொஃபஸர். ப்ரொஃபஸர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்த அட்வைஸ் நமக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையை அனுபவித்து வாழலாம். நாள் 10.